போகிற ஜெயசிலா தண்டை கொஞ்சம் அதுனா அது கிட்ட ஒரு மூஞ்சி Close your eyes. என்ன கொலையா பண்ண போறாங்க? Close your eyes. தம்பி அங்கே போட்டு இஸ்தின்னு இருக்கான். ஆனால் மீன் எதுவும் மாட்ட மாட்டேங்குது அவனுக்கு. இங்கே வந்து நம்ம சின்ன தம்பி வந்து இவனா மீன் நல்லா ஃபேமஸாக போயிருக்கான். அவனுக்கு வந்து என்ன லக்குன்னு தெரியல, நீ யார் மூச்சு முடிச்சுட்டு வந்தான்னு தெரியல. ஏன்னா ஆயா மூச்சு முடிச்சானா வந்து நல்லா மீன் மாட்டுது. பார்த்தா இதுல
இதுதான் நாக்கு எவ்வளோ நாக்கு தூக்கி பாருங்களேன். ஐயோ. இதுதான் அந்த நாக்கு தூக்கி Close your eyes.
Close your eyes.